start recording. Hare Krishna Mataji, Pranam Mataji. Pranam Mataji, Hare Krishna. எல்லாருக்குமே Hare Krishna. நாம் இப்போ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदाह्वापदाण्डिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृन्दां. नमो ओं विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी नामिने. नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम जय राधा माधव कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी. जय गोपी जन वल्लभा गिरिवरधारी. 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 यशोदनन्दन ब्रजजन रञ्जन. यशोदनन्दन ब्रजजन रञ्जन. यशोदनन्दन ब्रजजन रञ्जन. यशोदनन्दन ब्रजजन रञ्जन. यमुनतीरावनचारी. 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 जय राधा माधव जय राधा माधव कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी. जय गोपी जन वल्लभा. जय गोपी जन वल्लभा गिरिवरधारी. जय गोपी जन वल्लभा गिरिवरधारी. जय गोपी जन वल्लभा गिरिवरधारी. यशोदनन्दन ब्रजजन रञ्जन. यशोदनन्दन ब्रजजन रञ्जन.
यशोदनन्दन ब्रजनरञ्जन यशोदनन्दन भृगुजनरञ्जन रञ्जन यमुनतीरावनचारी यमुनातीरावनचारी यमुनतीरावनचारी यमुनातीरावनचारी राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் புருஷ சுத்தம் ஒரு முறை வாசிச்சீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண நேத்து மாதாஜி படிச்சோம் மாதாஜி. இன்னைக்கு ஹரே காலம்பர மாதாஜி. வாசிக்கலீங்களா? வாசிக்கலீங்களா? நான் நேத்து படிச்சேன் மாதாஜி. இப்ப அதுல விட ம், தேர்டு காண்டோல மாதாஜி ம். விஸ்வரூபத்தின் சிருஷ்டின்னு இருக்கு மாதாஜி. ஓகே. அது அப்படியே இப்ப நம்ம படிக்கிறது எல்லாமே அதுல இருக்கு. அதாவது 1, 10, 3 அப்படின்னு ஒண்ணு சொல்லி கொடுத்து 1 ஆத்மா, 10 காற்றுகள், 3 ஆதி தெய்வீகம், ஆதி ஆத்மீகம். அது மாதிரி அது எல்லாமே அதுல இப்ப இதுல இருக்கிற உறுப்புகள் எவ்வாறு தோன்றியது அதெல்லாம் இருக்கு மாதாஜி. ஓகே, விஸ்வரூபத்தின் சிருஷ்டி. ஃபைன். இப்ப இன்னும் 2 ஸ்லோகம் இருக்கு இல்லையா? அதை முடிச்சிட்டு நம்ம அது எத்தனாவது சாப்டர்? 3 அது 1ல 3ல 6வது அத்தியாயம் மாதாஜி. பதம் கரெக்டா அது எல்லாமே. ஃபர்ஸ்ட் பார்ட் தேர்ட் கேண்டோல ஃபர்ஸ்ட் புக். ஆமா ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி. ஃபைன். வெறுமனே நம்ம இந்த மொழிபெயர்ப்பு மட்டும் ஒரு முறை வாசிச்சுட்டு அப்படியே வந்துடலாம். ஆமா மாதாஜி. நல்லா இருக்குது. ஓகே, நீங்க அப்படியே சொன்னதெல்லாம் இதுல இருக்கு மாதாஜி. ஃபைன்.
அப்படின்னா இந்த அதாவது எல்லா என்னுடைய இந்த இந்த கருத்து என்னன்னா, இந்த இதுல இருந்து நம்ம புரிஞ்சின்றது என்னன்னா, நம்ம ஹரே கிருஷ்ணா எல்லாரும் அந்த கருகருன்னு யாரதோ ஒரு ஸ்பீக்கர் தான் வந்து கருகரன். தேங்க்யூ யாரோ மியூட் பண்ணவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஆக்சுவலி. ஸோ அதாவது நம்ம இந்த கருத்துக்கள் என்னன்னா, ஒரு உறுப்பும் இந்த விராட் ரூபத்துல வந்து இருக்கின்ற கூடிய, அதாவது இயற்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பதாகத்தான் இந்த இடத்துல மேப் பண்ணப்பட்டிருக்கு இல்லையா. இதோட இது சம்பந்தம், இதுக்கு சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ விராட் புருஷருடைய ரூபம் வந்து உண்மையான ரூபம் கிடையாது. ஆனா இங்க இருக்கக்கூடிய இயற்கை பொருட்களை எல்லாமே அவருடைய அங்கங்களாக வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அந்த விதத்திலேயே வந்து அந்த அதிதேவதைகளுமே அந்த இடத்துல உட்புகுகிறார்கள் இல்லையா. அததான் நம்ம ஹிருதயம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வஸ்து, அதற்கான அதிதேவதைகள். இப்ப மனசு இல்லையா, மனசு வந்து எந்த இதோட இருக்கும், 3 குணாதிசயங்களோடையுமே சம்பந்தப்பட்டது. அதனால்தான் வந்து 3 குணாதிசயங்களுக்கே உரித்தான எல்லாருமே வந்து அதுக்குள்ள சிவபெருமான் நுழைகிறார், பிரம்மர் நுழைகிறார் இல்லையா. இப்படி மனசுக்கு சம்பந்தப்பட்ட தேவதைகளுமே அந்த இடத்துல நுழையிறாங்க இல்லையா. காதுக்கு சம்பந்தப்பட்ட தேவதைகள் காது என சொல்லக்கூடிய அந்த பாகத்துக்குள்ள நுழையிறாங்க. அடுத்து கண்கள் என்று சொல்லக்கூடிய அந்த விராட் புருஷருடைய கண்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இந்த பௌதீக இருக்கையில அந்த பகுதியில வந்து கண்களுக்கு சம்பந்தப்பட்ட அதிதேவதை சூரிய பகவானும் நுழைகிறார். இப்படி ஒவ்வொன்றுமே வந்து எடுத்துரைக்கப்பட்டது. உண்மையிலே விராட் ரூபம் என்று நம்ம உடல் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் கிடையாது. ஆனா இந்த இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய இயற்கை அனைத்துமே அவருடைய அங்க அவயங்களாக வந்து வர்ணிக்கப்பட்டு, மேலும் அந்தந்த அங்கங்களுக்கு உரித்தான அதிதேவதைகள் எல்லாமே அந்தந்த அவயங்களுக்கு அந்தந்த பகுதிகளில் வந்து உட்புகுகிறார்கள். இருந்தாலுமே வந்து விராட் புருஷரை வந்து எழுப்ப முடியல. சோ அதே போலதான் இந்த ஜீவனுமே வந்து இரவில் படுத்துக் கொள்கின்றான் இல்லையா. இந்த ஸ்தூலம் புலன்கள் சூக்ஷ்மமா இருக்கக்கூடியது எல்லாமே, ஸ்தூலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் இல்லையா, மனசு எல்லாமே வந்து உறங்கிட்டு தான் இருக்கு நம்ம எல்லாருமே. ஆனா பரமாத்மாவால மட்டும்தான் இந்த ஜீவாத்மாவை வந்து எழுப்ப முடியும். இதுக்குதான் இவ்வளவு கருத்துக்கள் வந்து இந்த இடத்துல சாங்கிய தத்துவத்தை வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடிய அனைத்துமே இல்லையா, அதாவது ஜடம் சேத்தனம் எதுவாக இருந்தாலும் சோ விராட் புருஷருடைய ரூபத்தில் இருக்கக்கூடியவை அனைத்துமே அந்தந்த தேவதைகள் எல்லாமே உட்புகுந்தாலுமே இந்த விராட் புருஷருடைய, அதாவது இந்த ரூபத்தை எழுப்ப முடியும் என்பது யாரால் என்றால், அதாவது பகவானுடைய, அதாவது கடைக்கண் பார்வை இருந்தால் மட்டும்தான். அந்த வாசுதேவருடைய இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய வாசுதேவர் அவருடைய கடைக்கண் பார்வை இந்த பிரபஞ்சத்தின் மீது படியும் பொழுது அதனால வந்து இந்த பிரபஞ்சமே வந்து அதாவது செயல்பட ஆரம்பிக்கிறது. இந்த தத்துவத்தை தான் இப்ப வந்து நம்ம கபில தேவர் வந்து இவ்வளவு ஸ்லோகங்கள்ல வந்து எடுத்துரைத்திருக்கிறார். உங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லை இல்லையா? ஏதாவது டவுட் இருக்கா இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ணதுல? சோ ஒண்ணு நாம என்ன பண்ணிக்கிறோம், மனிதர்களாகிய நாம தேவர்களாகிய நாம இல்லையா, எல்லாருமே வந்து ஒன்று போலதான். அவங்களுக்கும் ரூபம் உண்டு, நமக்கும் ரூபம் உண்டு இல்லையா. சோ நாம் எல்லாருமே வந்து இந்த பௌதீக இயற்கையை வந்து நம்மை போலவே இருக்கக்கூடிய பகவானுடைய உலகளாவிய ரூபத்தை நாம காண்கின்றோம். எந்த திருஷ்டியில பார்க்கின்றோம் என்றால், ஒவ்வொரு அங்கத்துக்குமே வந்து, அதாவது ஒவ்வொரு தலத்தையுமே வந்து இறைவனுடைய ஒவ்வொரு அங்க பாகமாக கருதி இல்லையா. அந்த அங்கம் இப்ப நம்ம கண்ணுக்கு வந்து எது, சூரியன் இல்லையா. அது போல பகவானுடைய கண்களாக கருதப்படக்கூடிய அந்த ஸ்தலங்கள் இந்த பிரபஞ்சத்தில், அதற்குள்ள வந்து சூரியன் வந்து புகுதல் என்பதையெல்லாம் நாம பார்க்கின்றோம். இருந்தாலுமே வந்து பகவான் எழுந்திருக்கவில்லை இல்லையா. ஆனால் வாசுதேவராக இருக்கக்கூடியவர் இந்த பிரபஞ்சத்தை வந்து அவர் நோக்கும் பொழுது மட்டுமே அவர் வந்து எழுந்து, அதாவது எழக்கூடிய தன்மைக்கு வருகிறார். அதே போலதான் ஜீவனாகிய நாம இந்த உடல்ல வந்து இந்த பிரபஞ்சம் எனக்கூடிய நாமளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இயற்கையில ஒரு அங்கமா நாம நினைச்சுட்டா கூட இல்லையா. சோ இந்த உடல் என்னக்கூடிய இந்த இயற்கைக்குள்ள யார் இருக்கிறது வந்து அதாவது 24 பண்புகள் உண்டு, அதோட ஜீவாத்மா உண்டு. ஆனா இந்த 25மே வந்து இயங்கணும்னா பரமாத்மாவா இருக்கக்கூடிய அந்த வாசுதேவ நிலைன்னு தான் நம்ம சொல்றோம் இல்லையா. வாசுதேவ நிலைன்னு எதுக்கு சொல்றோம்? ஏன்னா நம்ம சங்கர்ஷ்ணர், அனிருத்னர், பிரத்யும்னர் இவங்க 3 பேருமே அதாவது குணாதிசயங்களுக்காக இருக்கக்கூடியவர்கள். சங்கர்ஷ்ணர் வந்து அஜ்ஞானம் இல்லையா,
அடுத்து வந்து அனிருத்னர் வந்து யாரு, படைக்கக்கூடிய பிரம்மாவிற்குரிய குணமாகி இருக்கக்கூடிய ரஜோ இல்லையா. பிரத்யும்னன் வந்து அடுத்து வந்து பகவானுடைய அதாவது விஷ்ணு தத்துவமா இருக்கக்கூடியவர், எல்லாரையுமே ரட்சிக்கக்கூடிய சத்துவகுணம். இந்த 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவர் யாரு, வாசுதேவர். அவருடைய கடைக்கண் பார்வை அப்பயும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஈஸ்வராத் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த 3 குணங்கள்ல இருந்து அவர் தூரமாக இருக்கின்றார். இந்த 3 குணங்களை ஆள்பவர்கள் இந்த 3 பேர். ஆனால் இவை அனைத்திற்கும் மேற்பட்டு இருப்பவர் யார், வாசுதேவர். அவர்தான் நம்மள ஹிருதயத்துல இருந்து யாரு செயல்பட வைக்கிறார். வெறுமனே நம்ம தத்துவங்களை மட்டும்தான் வேறுபடுத்தி பார்க்கணும். இதுல எந்த கன்ஃபியூஷனுமே கிடையாது. அப்படி உங்களுக்கு அந்த வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த பக்குவம் வரல, புரியலைன்னாக்கா, எல்லாமல்ல இறைவனுடைய கடைக்கண் பார்வையினால மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே இயங்க முடியும். என்னதான் எல்லா அதிதேவதைகள் எல்லாருமே அவங்கவுங்க அந்தந்த பகுதிகள்ல இயங்கின்று இருந்தாலுமே இல்லையா, அதே போல நம்முடைய உடல் பாகத்திலுமே இந்த கண்களுக்கு உரித்தான சூரியன் இல்லையா, சோ ஒவ்வொன்றுத்துக்குமே இருக்கக்கூடிய அதிதேவதைகள் எல்லாம் நமக்கு செயல்பட்டு கொண்டிருந்தாலும் ஆனாலுமே இந்த பரமாத்மா வந்து நம்மள வந்து இயங்க வச்சா மட்டும்தான் இது எல்லாமே செயல்படும். ஓகே, புரிஞ்சுதுங்களா? யாராவது ஒருத்தர் அட்லீஸ்ட் அன்மியூட் பண்ணி புரியுதுமா மாதாஜி, நல்லா புரிஞ்சிருக்கு. ஓகே, புரியுது மாதாஜி. சொரல கன்ஃபியூஷன் பண்ணிக்கவே கூடாது நீங்க. ஓகே, சோ அனைத்தும் அப்படின்னா ஒரே ஒரு கான்செப்ட்ல எடுத்துட்டு போனாலும் பகவானுடைய நானாவித ரூபங்கள் தான் இந்த இடத்துல செயல்படுகிறது. ஆனால் அந்தந்த செயல்களுக்காக அது எவ்வாறு இயங்க வேண்டும் என்பதை அவர் படைப்பிலிருந்து வந்த அவருடைய விரிவங்கங்கள் இல்லையா, மேலும் அதுல இருந்து வந்த இன்னொரு பிறப்புகள், இதெல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து செயல்பட்டு கொண்டிருக்கு. அவ்வளவுதான். இது ஒரே தாத்பரியம் தான் நம்ம இங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. சோ இங்க அதனால சிருஷ்டியே பரமாத்மா, பரமாத்மாவே சிருஷ்டி அப்படின்னு நம்ம ஏன் சொல்றோம்னா, அவரை தவிர இந்த இடத்துல எதுவுமே கிடையாது. சோ அவர் இந்த ஹிருதயத்துல ஒவ்வொரு ஜீவனிலுமே அவர் இருப்பதால் மட்டும்தான் இந்த ஜீவனை இயக்கின்றது. அவர் இல்லை என்றால் இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே கிடையாது அப்படிங்கறத வந்து உணரக்கூடிய பக்குவத்தை நாம எடுத்துட்டு வரோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எஸ், அடுத்து வந்து இப்ப 70வது ஸ்லோகம் வாசிக்கணுமா, 71? 70 மாதாஜி, 70. எஸ். சித்தேன ஹ்ருதயம் சைத்ய க்ஷேத்ரஜ்ஞ பிராவி சத்யதா விராட் ததைவ புருஷः சலிலாது துஷ்டிதத. எஸ், பிரேம மாதாஜி வாசிக்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சித்தேன ஹ்ருதயம் சத்ய க்ஷேத்ரஜ்ஞ பிராவி சத்யதா விராட் ததைவ புருஷ சலீலாதுதிஷ்டத. சித்தேன காரணம் உணர்வு நிலையுடன், ஹிருதயம் மனம், சத்ய உணர்வு நிலைக்கு அதிபதியான தேவதை, கஷேத்ரஜ்ஞ இடத்தை அறிந்தவர், பிராவிசத் நுழைந்தார், யதா எப்பொழுது, விராட் விராட் புருஷர், ததா பின், ஏவ அப்படியே, புருஷக இயலுலக உயிரினம், சலீலாத் நீரிலிருந்து, திஷ்டத எழுந்தது. மொழிபெயர்ப்பு. ஆயினும் உள்ளத்தை கட்டுப்படுத்துபவரும் உணர்வுக்கு அதிபதியான தேவதை விராட்ட பகவானின் மனதில் நுழைந்த அதே நேரத்தில் அத்தெய்வீக உயிர் விளைவை உண்டாக்கும் நீரிலிருந்து எழுந்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ ஹிருதயத்துல யார் நுழையிறது, அந்த பரமாத்மா நுழைகிறார். அதுதான் இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்படுகிறது. சித்தேன ஹிருதயம் சைத்ய க்ஷேத்ரஜ்ஞ பிராவி சத்யதா விராட் ததைவ புருஷः சலிலாது தததிஷ்டத. சித்தேன காரணம் உணர்வு நிலையுடன், அதாவது ஹிருதயம் மனம், சைத்திய உணர்வு நிலைக்கு அதிபதியான தேவதை. சோ யார் அந்த உணர்வு நிலைக்கு அதிபதியான தேவதை இந்த பிரபஞ்சத்துலன்னா, பகவானுடைய சுரூபம் பரமாத்மா நிலை. அதுதான் வாசுதேவர் என்றும் சொல்லப்படுகிறது. க்ஷேத்ரஜ்ஞ இடத்தை அறிந்தவர். இந்த க்ஷேத்திரத்தையே அறிந்தவர் இல்லையா, எல்லா க்ஷேத்திரங்களையுமே அறிந்தவர் அவர்தான். நாம இந்த ஒரு க்ஷேத்திரத்தை புரிஞ்சுக்கிறதே வந்து அதுக்கு நமக்கு வாய்ப்பு இருந்தால் ஒழிய நம்மளால புரிஞ்சுக்க முடியாது இல்லையா. எதா எப்பொழுது எப்பவுமே பௌதிகத்திலே இருந்தால் நம்மளால இந்த க்ஷேத்திரம் என்னன்றத, இந்த க்ஷேத்திரம் மாத்திரம் கிடையாது, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய அனைத்து க்ஷேத்திரங்களையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது.
ஆனா எப்போ நாம யார் என்று அறிகின்றோமோ அப்போ அந்த கஷேத்திரத்திற்கு அதிபதி யார் என்பதையும் நம்மளால நன்னா புரிஞ்சுக்க முடியும். ததா பின் ஏவ அப்படியே புருஷ இந்த இக உலக உயிரினம், அதாவது இந்த ஜீவன்கள், இந்த பிரபஞ்சத்திற்குறித்தான கட்டுண்ட ஆத்மாக்கள், சலிலார் நீரிலிருந்து, உததிஷ்டத எழுந்தது. அப்படின்னா அந்த விராட் புருஷத்துல எல்லாரும் இருக்கிறது யாரு? ஜடமும் சேத்தனங்கள் தான் இல்லையா? அவை அனைத்துமே எழுந்தது என்று பொருள். ஆக்சுவலி உண்மையிலே விராட் புருஷர் எழுகிறார் என்றால் அந்த விராட் புருஷர் ரூபத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர் வாழிகளுமே அதாவது செயல்பட துவங்குகிறார்கள் என்ற அர்த்தம். ஆயினும் உள்ளத்தை கட்டுப்படுத்துபவரும் நம் மனசை கட்டுப்படுத்துபவரும் உணர்வுக்கு அதிபதி கான்சியஸ்னஸ் இல்லையா, அதாவது அந்த ஜீவாத்மாவுக்கு அதிபதியான தேவதை விராட் பகவானின் மனதில், அவருடைய மனதுல ஹிருதயத்துல நுழைந்து அதே நேரத்தில் அத்தெய்வீக உயிர் விளைவை உண்டாக்கும் இல்லையா. அந்த அதாவது ஸ்பிரிச்சுவல் அந்த கான்சியஸ்னஸ் எழுப்பக்கூடிய அத்தகைய விளைவு உண்டாக்கும். நீரிலிருந்து எழுந்தார், அப்ப அவர் எழுந்தார் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டது. அவர் எழுந்தார் என்றால் இந்த ஜீவன்கள் எல்லாமே எழுந்தது என்று பொருள். இன்டைரக்ட்லி என்ன, நாம தான் அவருடைய பின்ன பகுதிகள் என்று படிச்சுட்டே இருக்கோம் இல்லையா. சோ இங்க வாழக்கூடிய ஜீவன்கள் அனைத்துமே, அது தேவர்களா இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், விலங்குகளா இருக்கலாம், மரஞ்செடி கொடிகளா இருக்கலாம், எல்லா உயிர் வாழிகளிலுமே அவர் அந்த ஜீவாத்மாக்களை எழுப்புறதுதான் பரமாத்மா. அவர்தான் நுழைந்தார் என்று சொல்லப்படுகிறது. எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறது? விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. யதா பிராப்சுப்தம் புருஷம் பிராணேந்திரிய மனோதியः பிரபவந்தி விநாயேன நோ தத்தா பைது மோஜசா. மாதாஜி எந்த விஜயகுமாரி? ஆர் விஜயகுமாரி, பி விஜயகுமாரி கை உயர்த்தல, கை உயர்த்தல அவங்க. சரி. யதா பிரகப்தம் புருஷம் பிராணேந்திரிய மனோதியः பிரபவந்தி விநாயேன நோதாபயிது மோஜசா. யதா அதுபோல, பிரசித்தம் உறங்குதல், புருஷம் ஆண், பிராண உயிர்காற்று, இந்திரிய வேலை செய்வதற்கான மற்றும் அறிவை பதிவு செய்வதற்கான புலன்கள், மனம், திய அறிவு கூர்மை, பிரபவந்தி முடிந்த, வினா இல்லாமல், வேணா யாருடைய, பரமாத்மா ந இல்லை, உத்தாபையிலும் எழுப்புவதற்கு, ஓஜச அவர்கள் சொந்த அறிவாற்றல். மொழிபெயர்ப்பு: ஒரு மனிதன் உறங்கும் பொழுது அவனுடைய இயல்பான உடைமைகளாய உயிர் சக்தி, அறிவை பதிவு செய்வதற்கான புலன்கள், வேலை செய்வதற்கான புலன்கள் மற்றும் மனம், அறிவு கூர்மை முதலியவற்றால் அவனை எழுப்ப முடியாது. பரமாத்மா அவனுக்கு உதவி செய்தால் மட்டுமே அவனை எழுப்ப முடியும். சாங்கிய தத்துவத்தின் விளக்கம் இங்கு தெளிவாக கூறப்படுகிறது. அதாவது விராட் புருஷர் அல்லது பரமபுருஷ பகவானின் உலகளாவிய வடிவமானது பல்வேறு புலன்கள் மற்றும் பொறிகள், அவர்களுக்கு அதிபதியான தேவதைகள் ஆகியவற்றிற்கான உண்மையான ஆதாரமாகும். விராட் புருஷருக்கும் அதிபதியான தேவதைகளுக்கும் அல்லது உயிரினங்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு மிகவும் சிக்கலானது. அதனால் தங்கள் அதிபதியான தேவதைகளுடன் தொடர்புடைய பொறிகளை பயிற்றுவிப்பதால் விராட் புருஷரை எழுப்ப முடியாது. மனித செயல்களால் விராட் புருஷரை அல்லது பரமசத்தியமான பரமபுருஷ பகவானை தொடர்பு கொள்ள இயலாது. பக்தி தொண்டாலும் பற்று இன்மையாலும் மட்டுமே ஒருவர் பரிபூரண இறைவனுடன் தொடர்பு கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. இந்த பொருளுரையில நமக்கு என்ன தாத்பரியம் புரிகின்றது என்றால், நாம் எல்லோருமே இயங்கிக் கொண்டிருப்பது அந்த பரமாத்மாவினால் தான். ஆனால் நம்ம அவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்ற அந்த ஞானத்தை நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அப்ப அதை பற்றி நாம தெரிந்து கொள்ளணும்னா பக்தி தொண்டுல நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளும் போது மட்டும்தான் அது நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்பதான் பரிபூர்ணமாக நாம உண்மையிலே அவரோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ள முடியும். இல்லை என்றால் அவரோட நமக்கு சம்பந்தம் இருந்துட்டுதான் இருக்கு. ஏன்னா அவர் தான் நம்மள இந்த ஜீவாத்மாவை இயக்கின்றே இருக்கார். ஆனா அது ஒரு மெக்கானிக்கல் லைஃபா தான் போயிட்டு. எத்தனை முறை நம்ம பிறப்புமோ தெரியாது, பிறந்துட்டே இருப்போம்,
அதுக்கப்புறம் மரணம் அடைவோம், மீண்டும் பிறப்பு. இது வந்து நிகழ்ந்த வண்ணமே இருக்கும். அங்க வெறுமனே பகவான் நம்மளை இயக்கிண்டு மட்டும்தான் இருப்பார். ஆனா வேற எந்த உறவு முறைகள் வந்து இருக்கவே இருக்காது. பாவம் இல்லையா, அந்த ரசத்தை வந்து நம்மளால வந்து, அதாவது ஃபோர்ஸ் ஆஃப், அதாவது நமக்கு ஒரு ஈர்ப்பு, பகவானிடத்தில் நமக்கு ஒரு ஈர்ப்பு உண்டாகும் இல்லையா, அந்த இது வந்து நமக்கு மிஸ்ஸிங்கா தான் இருக்கும். எப்ப அவர் நம்மளை வந்து ரட்சித்து கொண்டிருக்கிறார், அவர் நம்மளை இயக்கி கொண்டிருக்கிறார் அப்படிங்கறது எல்லாமே நம்ம உணர ஆரம்பிக்கின்றோமோ, அப்ப நம்ம சம்பந்தத்தை வந்து, அதாவது அழகா அந்த பகவானோட நம்ம சம்பந்தத்தை, தொடர்பை ஏற்படுத்தியிருக்கோம்னு அர்த்தம். அவ்வாறு தொடர்பை ஏற்படுத்தும் பொழுது நம்ம என்ன செய்யறோம், நம்ம அந்த நவவித பக்திஸ்ல வந்து நவவிதமான, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா. ஸோ ஒண்ணு வந்து நாம என்ன பண்றோம், அதாவது ஸ்ரத்தை என்பது நமக்கு வருகின்றது இல்லையா. அடுத்து வந்து பஜன கிரியால வந்து நம்மள நாம ஈடுபடுத்தி கொள்கின்றோம் இல்லையா, ஸ்ரத்தா பஜன கிரியா இல்லையா. அடுத்து வந்து என்ன சொல்லுங்க, அதாவது சாது அனர்த்த சங்கம். சாது சாது சங்கம், சாது சங்கம். அடுத்து வந்து அனர்த்த நிவர்த்தி. நிவர்த்தி. இப்படி நிஷ்டா. கடைசி நிஷ்டா, அசக்தி, இப்படி வந்து பாவா, பிரேமா, பிரேமா வரைக்குமே நம்ம வந்து போயிடுறோம் இல்லையா. சோ இதெல்லாமே வந்து நவவித பக்திகளினுடைய, அதாவது பலன்கள் என்று நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சோ நவவித பக்தி செய்வதால் அது என்ன ஆகுது, அதுதான் வந்து நமக்கு வந்து அபிதயா என்று சொல்லப்படுகிறது. ஒருவர் அந்த நவவித பக்திஸ்ல எந்த பக்தியில அவங்க வந்து, எஸ்பெஷலி ஸ்ரவணம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸ்ரவணம் இல்லை என்றால் நம்ம வந்து அடுத்து இருக்கக்கூடிய எதையுமே நம்மளால வந்து பக்குவமாக செய்ய முடியாது. அவ்வாறு நாம வந்து அந்த அபிதயா பாட்டை முடிச்ச பிறகு அதனுடைய பலஸ்ருதி என்னன்னாக்கா, நாம வந்து இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, பிரேம பக்தி வரைக்குமே நம்மளால போகும். ஸோ இப்படி இந்த நிலைகளை எல்லாமே அப்பதான் நம்ம இறைவனோட வந்து எவ்வாறு பரிபூர்ணமான இறைவனுடன் தொடர்பு கொள்ள முடியும் இல்லையா. இல்லை என்றால் நாம வந்து அவரோட சம்பந்தமே நமக்கு ஏற்படுத்தியிருக்க முடியாது என்பதை நாம புரிந்து கொள்ளணும். யதா பிரசுப்தம் புருஷம் பிராணேந்திரியா மனோதியः பிரபவந்தி வினாயேனா தாபாயிது மோஜஷா. யதா அது போல, பிரசுப்தம் உறங்குதல், புருஷம் ஆண், பிராண உயிர் காற்று அப்படின்னா அந்த நம்ம சுவாசம், அதாவது கான்சியஸ்னஸ் உணர்வு நிலை என்று சொல்லப்படுகிறது. இந்திரிய, அடுத்து வந்து வேலை செய் இந்திரியங்கள் ஏன் அப்படின்னா புலன்கள். சோ அதாவது கர்மேந்திரியங்கள் என்று பொருள் அல்ல, மற்றும் இந்திரியங்கள்னு பொதுவா சொல்லியாச்சு, அதுல கர்மேந்திரியம், ஞானேந்திரியம் இது எல்லாமே வந்து வரக்கூடியது. மனசு, மனசு, திய அப்படின்னா அறிவு கூர்மை, அதாவது இன்டெலிஜென்ஸ். பிரபவந்தி முடிந்த, வினா இல்லாமல், ஏன யாருடைய, பரமாத்மா, நான் இல்லை, உத்தாபயிதம் அதாவது எழுப்புவதற்கு, ஓஜஷா அவர்கள் சொந்த ஆற்றலால். சோ ஒரு மனிதன் உறங்கும் பொழுது அவனுடைய இயல்பான உடைமைகளாகிய அவனை எவ்வாறு இயங்கின்றிருக்கான்றது வந்து அவனுடைய உணர்வினால் தான் இயங்கி. யாரும் படிக்கல மத்தது, இது இப்பதானே படிச்சாங்க மாதாஜி. நான் தான் படிச்சேன் மாதாஜி. சாரி மத்தது. நோ ப்ராப்ளம். அறிவை செய்வதற்கான, எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, படிச்சாங்களா இல்லையா. ஓகே ஃபைன், தேங்க்யூ. அறிவை பதிவு செய்ய பரவாயில்ல. அறிவை பதிவு செய்வதற்கான புலன்கள், அதாவது கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் இல்லையா. வேலை செய்வது என்பது கர்மேந்திரியங்கள், நாலேஜ் சென்சஸ் இல்லையா, அது வந்து ஞானேந்திரியங்கள் 5 இல்லையா. மனம் மற்றும் அறிவு கூர்மை, இன்டெலிஜென்ஸ் ஆகியவற்றால் அவனை எழுப்பவே முடியாது. இது எல்லாமே பௌதீகம் இல்லையா. பரமாத்மா அவனுக்கு உதவி செய்தால் மட்டுமே அவனை எழுப்ப முடியும். அப்ப அன்றாடம் நம்ம எழறோம்னா பகவான் நம்மளை எழுப்ப வைக்கிறார், நாமளா எழல அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். அப்ப அவருக்கு நாம எவ்வளவு நன்றி கடன் சொல்லணும் இல்லையா. நம்முடைய கடமைகளை செய்யணும், அதுக்காகவாவது நம்ம வாழ்ந்தே ஆகணும் இல்லையா. பொறுப்பு முடிச்ச பிறகு நாம எப்ப வேணாலும் போலாம் இல்லையா. நமக்குன்னு பிள்ளைகள் வந்த பிறகு அவங்களுக்கான கடமைகள், அவங்கள படிக்க வச்சு நல்ல ஒரு, அதாவது திருமண வாழ்க்கையை அமைத்து கொடுத்து அவங்கள ஒரு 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 குடும்பஸ்தரா மாற்றுற வரைக்கும் நம்முடைய பொறுப்புகள் உண்டு. அதன் பிறகு நாம இருந்தாலும் போனாலும் பரவாயில்லை இல்லையா. நம்முடைய உதவி பிள்ளைகளுக்கு எதுவரும் தேவையோ அது வரைக்கும் நாம கண்டிப்பா நம்ம பொறுப்புல இருக்கக்கூடியவங்க தான். அப்போ காலையில நம்மளை எழுப்புறது யாரு, எல்லாம் வல்ல இறைவன் தான் இல்லையா. அவருக்கு நாம அதிகமான நன்றி கடன், உலகத்திலேயே நம்ம யாருக்கு அதிகமான நன்றி கடன் பட்டிருப்போம்னா எல்லாம் வல்ல இறைவனுக்குத்தான். அதை நாம அன்றாடம் செலுத்தி ஆக வேண்டும்.
உதவி செய்தால் மட்டுமே, பரமாத்மாவினுடைய உதவி இருந்தால் மட்டுமே வந்து அவனை எழுப்ப முடியும். சோ சாங்கிய தத்துவத்தின் விளக்கம் இங்கு தெளிவாக கூறப்படுகிறது இல்லையா? அதாவது விராட் புருஷர் அல்லது பரமபுருஷ பகவானுடைய உலகளாவிய வடிவமானது பல்வேறு புலன்கள் மற்றும் பொறிகள், அதாவது பொறிகள் என்றால் அதனை இயங்கக்கூடிய தன்மை என்று பொருள், செயல்படக்கூடிய தன்மை என்று பொருள். அவர்களுக்கெல்லாம் எதனால செயல்படுகின்றது? அந்தந்த அதிபதிகள் எல்லாமே அந்தந்த அவயங்கள்ல வந்து நுழைவதால் அவர்கள் வந்து செயல்பட வைக்கக்கூடிய திறனை பெற்றவர்கள். ஆனால் அவர்களும் வந்து சுயமாக செயல்பட முடியாது. பரமாத்மா வந்து அந்த ஜீவனுக்குள்ள நுழைஞ்சால் மட்டும்தான் இந்த அவயங்கள் எல்லாமே. இதை நம்ம பிராக்டிக்கலா இந்த பௌதீக கண்ணோட்டத்திலே பார்க்கும் பொழுது, இந்த ஜீவன் இந்த உடலை விட்டு பிரியணும்னா பரமாத்மாவும் பிரிந்து விடுகிறார் இல்லையா? உடனே இங்க அதாவது ஞானேந்திரியங்கள் இருக்கு, கர்மேந்திரியங்கள் இருக்கு, ஏதாவது செயல் ஆகுதா? கண்டிப்பா கிடையாது. கண்டிப்பா இது கிடையவே கிடையாது. கார்டியாக் அரெஸ்ட் எங்க வருது இல்லையா? ஹார்ட் எப்ப நிக்குதோ அப்பவே எல்லா அவயங்களுமே அவயங்கள் இருக்கின்றது. அது எல்லாமே ஜடங்கள் தான். அந்தந்த அவயங்கள் குறித்த அதிதேவதைகளுமே வந்து இருந்துதான் நம்மளை செயல்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த அதிதேவதைகள் நம்மள எல்லாருமே தனித்து இந்த ஜீவன் விட்டு போன பிறகு செயல்படுத்த வைக்கிறாங்களா? கண்டிப்பா கிடையாது. அப்ப இதுல இருந்து நமக்கு எப்படி இதுல இருந்து ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கணும் என்னன்னா, அந்த அதிதேவைகளுக்குள்ள தனியாக இயங்குவது கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் தான் அவங்க இயங்க வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறதையும் நாம அந்த தாத்பரியத்தையும் புரிஞ்சுக்கணும். ஏதாவது டவுட் இருக்கா? எனி டவுட்ஸ்? இதுல இருந்து நம்ம அதை ஒரே ஒரு எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் இது சொல்லலாமான்னு சொல்லுங்க. ஏன்னா இப்ப நம்ம எல்லா எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங்ஸும் இருக்கு. ஆமா, இதெல்லாம் அதிதேவகள்லாம் வச்சுக்கலாம். மெயின் சுவிட்ச் இருந்தாதான் எரியும் எல்லாம். கரெக்டா அந்த மெயின் சுவிட்ச் பரமாத்மாவை வச்சுக்கலாம். ஆமா, கரெக்ட். அழகான அப்ளிகேஷன், அழகான அப்ளிகேஷன். கரெக்ட் இல்லையா? வீடு பெரிய பங்களாவா இருக்கலாம், எல்லா இடத்துலயுமே வந்து நம்ம வந்து தனித்தனியான எலக்ட்ரிக்கல் போர்ட்ஸ் இல்லையா, 3 ஃபேஸ் போர்ட்டு, சிங்கிள் ஃபேஸ் போர்ட்டு எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துருப்போம். ஆனா அதுக்கும் ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் கொடுத்து வச்சிருப்போம். அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா எம்சிபின்னு சொல்லுவாங்க, அதையும் வந்து ஆன் பண்ணி வச்சிருப்போம். அங்க இருந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியில எங்க வருது, மீட்டர் பாக்ஸ் ஆண்ட ஒரு ஃபியூஸ் கேரியர் இருக்கு இல்லையா? அந்த ஃபியூஸ் கேரியரை கைட்டிட்டா ஏதாவது பவர் சப்ளை வருமா? எத்தனை சுவிட்சையும் ஆன் பண்ணாலுமே அது வராது, வேலை செய்யாது. அது போலதான் அந்தந்த அதிதேவதைகள் எல்லாமே ஒரு இண்டிவிஜுவல் எலக்ட்ரிக்கல் சுவிட்ச் மாதிரிதான். ஆனா அவங்க எல்லாரும் இயங்கணும்னா பவர் சப்ளை வந்து, அதாவது போடக்கூடிய அந்த அந்த என்னதுன்னு சொல்லுவாங்க, இந்த ஃபியூஸ் கேரியரை வந்து அதுல போட்டா மட்டும்தான் எல்லா இடத்துலயுமே எலக்ட்ரிக் பவர் சப்ளை ஆகும். இல்லை என்றால் அந்த ஃபியூஸ் கேரியர் மாதிரி யாரு இருக்கிறது? எலக்ட்ரிக்கல் ஃபியூஸ் கேரியர் மாதிரி எல்லாம் வல்ல இறைவன். அதனால நம்ம அதை வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ எப்படி வந்து தேவர்களும் பகவானிடத்துல வந்து, அதாவது அவர்களும் பகவானுக்கீழதான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்றதையும் நாம இதை புரிஞ்சுக்கணும். எஸ், நீங்க எக்ஸாம்பிள் கொடுத்தது வெரி வெரி ரைட். ஆனா நம்ம இந்த ஜீவன்லயே பார்க்கும் பொழுது இந்த உடல்ல கண் இருக்கு, காது இருக்கு, நாக்கு இருக்கு இல்லையா, நாசி இருக்கு இல்லையா, தோள்கள், கைகள் இருக்கு, கால்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு. கர்மேந்திரியங்கள் இருக்கு, ஞானேந்திரியங்களுக்கு புலன்களின் செயல்கள் இருக்கு, மனசு இருக்கு, புத்தி இருக்கு, அகங்காரமும் இருக்கு. தோன்றாத அருவத்தினுடைய பண்பை 3 குணங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பண்பு இருக்கு. எல்லா பண்பு எல்லாமே இருக்கு. ஜீவாத்மாவும் இருக்கான். 25 பண்புகளுமே இந்த இதழ்ல இருக்கு. ஆனால் இது இயங்குமா? கண்டிப்பா இயங்குறது கிடையாது. பரமாத்மா உள்ள வந்து அந்த ஜீவாத்மாவை இயக்கினால் ஒழிய இந்த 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 அதிதேவதைகளுமே இயங்காது. அது போன்றதுதான். அப்போ இங்க இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாருமே தனித்து இயங்குவது கிடையாது, பகவானால் இயக்கப்படுபவர்கள் என்பதையும் நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ தேவதைகள், அதாவது புலன்கள் மற்றும் பொறிகள் அவர்களுக்கு அதிபதியான அப்படின்னா செயல்படக்கூடிய அந்த தன்மை, இந்த புலன்களுடைய செயல்களுக்கு தகுந்த அதிபதிகளான அந்த தேவதைகள் ஆகியவற்றுக்கான உண்மையான ஆதாரமாகும் யாரு? அந்த பகவான் என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். விராட் புருஷருக்கும் அதிபதியான தேவதைகளுக்கும் அல்லது உயிரினங்களுக்கும், இங்க விராட் புருஷர் என்னும் பொழுது இந்த பௌதீக இயற்கையை தான் நீங்க எடுத்துக்கணும், இந்த பிரகிருதியை எடுத்துக்கணும். ஓகே, அதனால நம்ம வந்து விராட் புருஷர்னா அவர் ஒரு தனின்னு நினைக்க கூடாது. இந்த பிரகிருதி, இந்த யுக உலகம் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். அதிபதி அந்தந்த இடங்களுக்கு இருக்கக்கூடிய அதிதேவதைகள் மற்றும் இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு இடையே உள்ள தொடர்பு மிக மிக சிக்கலானது. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு இன்டெலிஜென்ஸ் கண்டிப்பா தேவை இல்லையா? வாட் இஸ் த ரிலேஷன்ஷிப்? அதனால அவர்கள் அதிபதியான தேவதைகளுடன் தொடர்புடைய புலன் பொறிகளை பயிற்றுவிப்பதால் விராட் புருஷரை எழுப்பவே முடியாது. கண்டிப்பா எழுப்ப முடியாது இல்லையா? சோ இந்த ஜீவனும் அடுத்து இந்த புலன்களை எல்லாத்தையுமே வந்து
செயல்பட வைக்கணும்னு இந்த ஜீவாத்மா நினைச்சா வந்து நடக்குமா? கண்டிப்பா நடக்காது. அந்த ஜீவாத்மாவை இயக்கக்கூடிய பரமாத்மா ஹிருதயத்துல இருந்தா மட்டும்தான் நடக்கும். இல்லைன்னா அது ஒரு டெட் பாடி தான் இல்லையா? மரணித்த பிறகு யாராவது நம்ம அவங்கள பெயர் சொல்லி கூப்பிடுக்கிறோமா? பாடி வந்துச்சான்னு தான் கேட்பாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து இல்லையா? சோ அதாவது அவங்களுடைய உண்மையான பெயர் வந்து இருந்தா அதை சொல்லி யாராவது கூப்பிடுவாங்களா? கண்டிப்பா கிடையாது. பாடி வந்த பிறகு போலாம், இப்படிதான் நம்ம பேசுவோமே வழிய அவர் வந்துட்டார் என்று நம்ம சொல்லவே மாட்டோம். அப்ப அந்த ஜீவனுக்கு தான் அந்த பெயரே, அதாவது பிளைண்டா கூட நம்ம வந்து அந்த மனிதன் வந்தார் என்று நம்ம சொல்லவே மாட்டோம். டெட் பாடின்னு தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதே போன்றுதான் அதாவது மண்ணுலக செயல்களால் விராட் புருஷரையும் மற்றும் பரமசத்தியமான பரமபுருஷ பகவானை தொடர்பு கொள்ள இயலவே முடியாது. அதனால அதிதேவதைகளாலோ அந்த புலன்களுடைய செயல்களுக்கெல்லாம் தேவதைகளாலோ எதையுமே வந்து விராட் புருஷரை வந்து நம்மளால அணுக முடியாது. சோ யார் நினைத்தால் மட்டும்தான், எல்லாம் வல்ல இறைவன் அந்த பரமாத்மா நினைத்தால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்தையே இயக்க முடியும். அவருடைய கடைக்கண் பார்வையில மட்டும்தான் இது இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை இன்னும் தெள்ளத் தெளிவாக இந்த இடத்துல அதாவது எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ அதற்கு நாம் என்ன செய்யணும்? பக்தி தொண்டுனாலும் பற்று இன்மையினாலும் மட்டுமே ஒருவர் பரிபூர்ணமான இறைவனுடன் தொடர்பு கொள்ள முடியும். சோ அதற்கு பக்தி தான் நமக்கு உதவி புரிகிறது. பக்தி இருந்தா மட்டும்தான் நமக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை நாம புரிந்து கொண்டு அந்த நிச்சயமான உறவு முறையை நம்மளால வந்து அபிவிருத்தி செய்து கொள்ள முடியும் இல்லையா? சோ அவ்வாறு வந்து அந்த பக்தியை நம்ம செயல்படுத்த இந்த உலகத்துல இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மீது இருக்கக்கூடிய பற்றுதலை நம்ம விளக்குகின்றோம். அப்படின்னா அந்த வஸ்துக்கள் இருந்து நமக்கு பலன்களை எதிர்பார்க்காமல் நாம நம்முடைய கடமையை மட்டும் செய்வதற்கான இது மட்டும் நம்ம ஈடுபடுகின்றோம். சோ இவ்வாறு இறைவனோட நாம வந்து நித்தியமான உறவை வந்து நம்மளால ஏற்படுத்தி கொள்ள முடியும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. தஸ்மின் பிரத்யகாத்மானம் தியா யோக ருவ்ருத்யயா பக்தயா விக்ருத்யா ஞானேன விவித்யாத்மனி சிந்தயேத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஸ்மின் பிரத்யகாத்மானம் தியா யோக பிரவிருத்யயா பக்தியா விரக்த்ய ஞானேன விவித்யாத்மனி சிந்தயேத். தம் அவர் மீது, அஸ்மின் இதில், பிரத்யேக் ஆத்மானம் மேன்மை தாங்கிய பரமாத்மா, தியா மனத்துடன், யோக பிரவிருத்தியா பக்தி தொண்டில் ஈடுபட்டு, பக்தியா பக்தி மூலம், விரக்தியா பற்றின்மை மூலம், ஞானேன அகநிலை அறிவு மூலம், விவிசிய கவனமாக கருதி, ஆத்மனி உடலில், சிந்தையே ஒருவர் நினைக்க வேண்டும். மொழிபெயர்ப்பு. அதனால் பக்தி, பற்றின்மை மற்றும் ஆன்மீக அறிவு முன்னேற்றம் இவற்றின் மூலம் பரமாத்மா இந்த உடலில் இருப்பது போலவே எண்ணினாலும் அதே சமயம் அதிலிருந்து விலகி இருப்பதாகவும் ஒருவர் நினைக்க வேண்டும். பொருளரே, ஒருவர் பரமாத்மாவை தன் உள்ளத்திலேயே உணர முடியும். பரமாத்மா ஒருவரின் உடலில் உள்ளார் என்றாலும் அந்த உடலில் இருந்தே அவர் விலகி உள்ளார் அல்லது உடலை கடந்த தத்துவமாக உள்ளார். தனிப்பட்ட ஆத்மாவாக அதே உடலில் அமர்ந்திருந்தாலும் பரமாத்மா அந்த உடலிடம் எந்த பற்றும் இல்லாதவர். தனிப்பட்ட ஆத்மாவோ உடலிடம் பற்றுள்ளது. அதனால் ஒருவர் இந்த பூத உலகில் பற்று இல்லாதவராக இருக்க வேண்டும். அதுவும் பக்தி தொண்டு ஆற்றுவதன் மூலம் பற்றில்லாதவராய் இருக்க வேண்டும். ஒருவர் பரமனுக்கு பக்தி தொண்டு புரிய வேண்டும் என்று இங்கு பக்தியா தெளிவாக குறிக்கப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தில் 1.27 முதல் காண்டம் 2வது அத்தியாயத்தில் குறிப்பிட்டுள்ளது போல, வாசுதேவே பகவதி பக்தியோக பிரயோஜிதக. வாசுதேவன் எல்லா இடத்திலும் பரவியுள்ள விஷ்ணு பரமபுருஷ பகவானிடம் முழுமையான தூய பக்தி தொண்டு செய்யும் பொழுது இந்த உலகின் மீது பற்றின்மை உடனே தொடங்குகிறது. சாங்கியத்தின் நோக்கம் என்னவென்றால் இந்த உலக மாசிலிருந்து ஒருவரை விடுவிப்பதாகும். இது எளிமையாக பரமபுருஷ பகவானிடம் செய்யும் பக்தி தொண்டினால் அடைய முடியும். ஒருவர்
மண்ணுலக வளமையின் கவர்ச்சியிலிருந்து நீங்கினால் அவர் உண்மையில் தன் மனத்தை பரமாத்மாவின் மேல் ஈடுபடுத்த முடியும். ஜடப்பொருளின் மீது கவனம் திரும்பி இருக்கும் வரை பரமபுருஷ பகவான் மீதோ அல்லது அவரது சார்புடைய பிரதிநிதியாகிய பரமாத்மாவின் மீதோ மனத்தையும் அறிவு கூர்மையையும் கவனமுடன் செலுத்த வழியில்லை. வேறு சொற்களில் கூறினால், இந்த மண்ணுலையிலிருந்து ஒருவர் விடுபட்டால் அன்றி தனது மனத்தையும் சக்தியையும் பரமன் மேல் செலுத்த முடியாது. ஜட உலகிலிருந்து பற்றற்ற தன்மையை பின்பற்றினால் ஒருவர் உண்மையில் பரம சத்தியத்தின் எல்லாம் கடந்த தத்துவ அறிவை பெற முடியும். ஒருவர் புலனின்பத்தில் அல்லது ஜட உலக இன்பத்தில் பிடிப்புள்ளவராய் இருக்கும் வரை பேருண்மையாகிய இறைவனை புரிந்து கொள்ளுதல் இயலாது. இதுவும் பகவத்கீதையில் 18.54 உறுதிப்படுத்துகிறது. ஜட உலக மாசிலிருந்து விடுபட்ட ஒருவர் மகிழ்ச்சியாகவும் பக்தி தொண்டில் நுழையவும் முடியும். மேலும் அவர் பக்தி தொண்டில் விடுதலை செய்ய முடியும். பக்தி தொண்டை செயல்படுத்துவதன் மூலம் ஒருவர் இன்பம் பெறுகிறார் என்று ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் காண்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த இன்ப நேரத்தில் ஒருவர் பகவானின் உணர்வை அல்லது கிருஷ்ண உணர்வு நிலையை புரிந்து கொள்ள முடியும். இல்லையேல் அது முடியாது. ஜட இயற்கையின் மூலம் பொருட்கள் பற்றிய தெய்வீக கல்வி மற்றும் பரமாத்மாவின் மீது மனத்தை ஒருமுகப்படுத்துதல் ஆகியவை சாங்கிய தத்துவ முறையின் முழு பொருளாகும். பெருண்மையாகிய இறைவன் மீது ஆழ்ந்த ஈடுபாடு கொள்வதானது சாங்கிய யோகத்தின் உயர்ந்த நிலையினை அடைய செய்யும். இவ்வாறு ஜடவுலக இயற்கையின் அடிப்படை தத்துவங்கள் என்ற தலைப்புடைய ஸ்ரீமத் பாகவதத்தின் 3ஆம் காண்டத்தின் 26ஆம் அத்தியாயத்தின் பக்தி வேதாந்த பொருளரே நிறைவடைகிறது. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாமே இந்த சம்மரியே நம்ம படிச்சோம்னா இந்த மொத்த சாப்டருடைய மூல கருத்து இந்த இடத்துல சொல்லிட்டார் பிரபுபாதர் ஒரு உரையில. இவ்வளவு கருத்துக்களை எழுதணும்னா அவருடைய இன்டெலிஜென்ஸ் லெவல நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்கவே முடியாது இல்லையா? சோ தஸ்மின் பிரத்யாகாத்மானம் தியா யோக ருத்யயா பக்தயா விரக்யாக்ஞேன விவிச்யாத்மனி சித்தயேத். தம் அவர் மீது, அஸ்மின் இதில், பிரத்யக் ஆத்மானம் மேன்மை தாங்கிய பரமாத்மா, தியா மனதுடன், யோக பிரவருத்தையா பக்தி தொண்டில் ஈடுபட்டு, பக்தயா பக்தி மூலம், விரக்தையா பற்றின்மை மூலம், ஞானேன அதாவது அகநிலை அறிவு மூலம், அதாவது இன்டர்னல் இல்லையா உள்ளுக்குள்ள. சோ இன்டெலிஜென்ஸ் உள்ளுக்குள்ள என்ன இல்லையா? விவிச்சையா கவனமாக கருதி, ஆத்மனி உடலில், சித்தையே ஒருவர் நினைக்க வேண்டும். அதனால பக்தி, பற்றின்மை மற்றும் ஆன்மீக அறிவு, அதாவது ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ஸ், இந்த மூன்றுமே முன்னேற்றம் இது மூன்றுத்திலுமே இருக்கணும். நமக்கு பக்தியும் முன்னேறணும். பற்றின்மை என்பது நாம செய்யக்கூடிய கடமைகளுடைய பலன்களை நாம எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். மற்றும் அந்த ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ஸ், இவற்றின் மூலம் பரமாத்மா இந்த உடலில் இருப்பது போலவே எண்ணினாலுமே இந்த மூன்று வஸ்துக்கள் மூலியமா தான் நம்ம ஹிருதயத்துல பரமாத்மா இருக்கின்றார் என்பதை நம்மளால உணர முடியும். அப்ப நாம் அதை அவ்வாறு என்கின்றோம். அதே சமயம் அதிலிருந்து விலகி இருப்பதாகவும் ஒருவர் நினைக்க வேண்டும். ஏன்னா இதெல்லாமே பௌதீகத்து தான் இல்லையா? அதாவது இந்த உலகமே பௌதீக பண்புகளால் ஆனதுதான். இதுல ஒன்று பக்தி தான் நாம செய்யக்கூடிய பக்தி தொண்டனுடைய பாவம். அது அடுத்து பற்றின்மை என்பது நம்முடைய கடமைகளால், இந்த பௌதீக கடமைகளால் நாம் செய்யும் பொழுது அதுல பலன்களை எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய கடமை, அதுவும் ஒண்ணு இல்லையா? அவுட்கம், வெளிப்பாடு. அதே மாதிரி இந்த இரண்டும் செய்வதால் நமக்கு ஆன்மீக அறிவு இல்லையா? அதாவது இன்டெலிஜென்ஸ் ஒண்ணு மெட்டீரியல் இன்டெலிஜென்ஸ், இன்னொன்னு ஸ்பிரிச்சுவல் இன்டெலிஜென்ஸ். மெட்டீரியல் இன்டெலிஜென்ஸ் இந்த இக உலகத்துல நாம நம்முடைய பகுத்தறிவை உபயோகப்படுத்தி செய்யறது. அதே பகவானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம், இதை பற்றி எல்லாமே புரிந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் தான் ஆன்மீக அறிவு. இதனுடைய முன்னேற்றம் இவற்றின் மூலம் பரமாத்மா இந்த உடலில் இருப்பது போலவே நம்ம ஹிருதயத்துல பரமாத்மா இருந்திருக்கார் என்றாலும் இந்த 24 பண்புகளுக்கும்
இல்லையா? அதற்கு எந்த சம்பந்தமே இல்லாத ஒரு நிலையில தான் பகவான் இருப்பார். சோ அதுக்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. 20 கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் இல்லையா? இந்த இயற்கையினுடைய 3 குணங்களுடைய ஒரு பண்பு, இப்படி மனசு, இது எல்லாவற்றுக்குமே, அதாவது எப்படி தாமரை மலரில் நீர்த்துளி இருந்தா இருக்குமோ அந்த போரன் அதை போல இருக்கக்கூடிய நிலையில தான் பரமாத்மா இருப்பார். சோ அதனால ஏன்னா ஒட்டின்டா என்ன ஆகும், அவருக்கும் அந்த பண்புகள் தானே வரும். எப்படி அவர் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிர்குணவாதின்னு நம்ம சொல்ல முடியும்? இதன் அடிப்படையில தான் இந்த பௌதீக பண்புகள் 24 பண்புகளான இந்த உடலை நாம் எல்லாருமே பெற்றிருந்தாலுமே இந்த பண்புகளுக்கும் அவருக்கும் சம்பந்தமற்ற நிலையில தான் இருப்பார் பகவான். எல்லாம் அவரிடமிருந்து பிரிந்து வந்த அந்த ஜெகசக்திகள் தான் இந்த பண்புகளே தோன்றியது. ஆனாலும் அதற்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. 9th, அதாவது அவர்களில் நான் இல்லை என்று பகவான் ஒரு இடத்துல சொல்வார் இல்லையா? என்னில் அவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்களில் நான் இல்லைன்னு சொல்வார். ஒன்று அது என்னன்னா, நாம பகவானை திரும்பி பாக்குறதே கிடையாது. we forget him. அது ஒன்று. இன்னொன்னு, இந்த ஜடத்திற்கே உரித்தான இந்த அதாவது பண்புகள்ல பகவான் எப்பவுமே மிங்கிளாகி இருக்கிறது கிடையாது. ஒரு அலூஃப் அப்படின்னா ஒரு அதாவது தாமரை இலை மீது இருக்கக்கூடிய நீர்த்துளி போலதான் பகவான் இருப்பார். அதை செயல்படுத்துறதுக்காக அவ்வாறே அவர் இருக்க வேண்டிய கட்டாயமும் இருக்கிறது. மேலும் அதற்குள்ள அவர் ஆழமான ஒரு தொடர்பை அவர் ஏற்படுத்திக் கொள்வது கிடையாது. ஏனென்றால் அவை அனைத்துமே பௌதீக பண்புகள் இல்லையா? அதனால அதற்கும் அவருக்கும் சம்பந்தமற்ற நிலையில தூரமாக விலகி இருக்கிறது. தட் மீன்ஸ் 6 விதமான வைபவங்கள்ல ஹையஸ்ட் இல்லையா? அவரும் ரினவுன்சியேஷன்ல அவர் தான் ஹையஸ்ட், துறவரத்திலுமே அவர் தான் ஹையஸ்ட். அந்த நிலையில இருந்து பகவான் செயல்படுகிறார். இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மீது அவருக்கு எந்த பற்றுதலும் கிடையாது. இதனால இங்க அவர் எத்தனையோ காரியங்கள், அவர் இல்லாமல் எதுவுமே இயங்கிறது கிடையாது. அப்ப நாம எல்லாமே ஏதாவது ஒரு பெரிய செயல் செய்து விட்டாலே என்னாலதான் அவங்க இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்தாங்கன்னு நம்ம சொல்லி காட்டுவோம் இல்லையா? சோ நம்ம ஒரு செயலுக்கே நம்ம அவ்வளவு காட்டுவோம். ஆனா ஒவ்வொரு வஸ்துமே அவரால் தான் இயங்கின்னு இருக்கும்போது அவருடைய செயல்பாடுகள் எவ்வளவு மேன்மையா இருந்தாலும் அந்த பலன்களுக்கு அவர் விழைவது கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல அவர் ஆற்றாத காரியமே கிடையாது. ஆனாலும் அந்த செயல்களுக்கான பலன்களையும் அவர் விழைவது கிடையாது. அந்த விதத்துலதான் அவர் அவே. அதனாலதான் நாம கூட இந்த பிரபஞ்ச அதே மாதிரி ஒரு ரோல் மாடலா தான் நாமளும் வாழணும். நம்மளால 100% நம்ம பக்குவம் அடைய முடியவில்லை என்றாலும் நம்முடைய முயற்சி எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், நம்முடைய கடமைகள்ல நாம் எல்லாருமே செய்ய வேண்டிய கட்டாயத்துலதான் இருக்கும். ஆனா அதை எவ்வாறு செய்வது என்பதுதான் மிக மிக முக்கியம். அந்த கடமைகளுடைய பலன்களை எல்லாம் எதிர்பார்க்காமல் அது வெறுமனே கடமையாக மட்டும் செய்வதற்கான பக்குவத்தை நாம பெற வேண்டும். ஓகே, சோ அந்த மாதிரி நிலையில இருக்கும் பொழுதுதான் நாமளும் இந்த பௌதீகத்திலிருந்து விலகி இருப்போம்னு அர்த்தம். எதுவரைக்கும் இந்த பௌதீகத்துல நாம சம்பந்தப்படக்கூடிய செயல்கள் எல்லாமே எதிர்பார்ப்புகளோடு செய்கின்றோமோ 100% நாம ஆன்மீகத்துல முன்னேற்ற பாதையில செல்லவில்லை. இன்னும் நாம இந்த குளத்துலதான் நாம சுத்தின்டே இருக்கோம் இல்லையா? சோ மாடு எல்லாமே அந்த குளத்துல போய் நீர்ல அதாவது முக்கின்னு இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் அந்த சேற்றுலயே தான் நம்ம அதாவது மீண்டும் மீண்டும் எழறோம் விழறோம். அது அந்த வாழ்க்கை திரும்பி திரும்பி வந்துட்டே இருக்கும். அதனால எந்த ஒரு செயல் செய்தாலுமே பற்றுதல் இன்றி செயல் வேண்டும். பற்றுதல் என்றால் அதனுடைய அந்த செயலுக்கான பலன் மீது பற்றுதல் இன்றி செயல்பட வேண்டும். அவ்வாறு நாம செயல்படும் பொழுது பக்குவத்தை நாம சுலபமாக அடையலாம். சோ இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? உடலை கடந்த தத்துவமாக, அந்த வார்த்தைதான் ரொம்ப முக்கியமே. சோ எவ்வாறு பகவான் இந்த பௌதீகத்திலிருந்து விலகி இருக்கிறார் என்றால் இவ்வாறுதான். உடலை கடந்த தத்துவமாக அப்படின்னா இந்த ஜடம் எனக்கூடிய இந்த பௌதீக பண்புகளிலிருந்து அதற்கும் மேற்பட்ட நிலையில் அவர் இருக்கிறார். அதை எல்லாம் விடுத்து இல்லையா? அதைதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவர் பரமாத்மாவை தன் உள்ளத்திலேயே உணர முடியும், நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். எல்லாம் வல்ல இறைவனை நம்மள காணக்கூடிய சக்தி என்பது நமக்கு பை டிஃபால்ட்டா பகவானே கொடுத்திருக்காரு. ஆனா அதற்கான முயற்சி என்பது நம்ம செய்யணும். பிரயத்னங்கள், அதே சாதன பக்தியை அதாவது கண்டினியூஸா பண்ணி அடுத்து பாவ பிரேமைக்கு போகிற அளவுக்கு நம்மள நாம எடுத்து செல்லணும். அப்ப பகவானை நம்ம நேரடியாக தரிசனத்தை பெற முடியும். பரமாத்மா எவ்வாறு நாரத மகரிஷிக்கு அவருடைய முந்தைய ஜென்மத்துல ஒரு க்ஷணம்தான் பகவான் வந்தார் ரட்சிக்கிறதுக்காகவே. ஏன்னா இந்த குழந்தை தாயும் மரணித்து விட்டது, தாய் தீம கிரியங்களும் செய்ய முடியாம ஒரு பகவானே பார்த்துப்பார் என்ற அந்த நம்பிக்கை கொண்டு
அவன் அந்த இடத்தை விட்டே சென்று விட்டான் இல்லையா? அதாவது வடக்கு நோக்கி பிரயாணம் செய்தான். அப்போ என் மீது இருந்த அதீதமான நம்பிக்கை, அதாவது he will only rescue அப்படிங்கறத வந்து அந்த நம்பிக்கை கொண்டு அவனுடைய பிரயாணம் என்பது மேற்கொள்ளப்பட்டது. அநேக நாட்கள் அந்த பிரயாணம் பலவிதமான, அதாவது வைபவங்களை எல்லாம் கடந்து, மிகவும் அபாயகரமான சூழ்நிலையெல்லாம் கூட கடந்து ஒரு இடத்துல வந்து அடர்ந்த காட்டுல போயிட்டு ஒரு ஆலமரத்துக்கு கீழே வந்து உட்கார்ந்த வண்ணம் அந்த அதாவது யாரு துறவிகள் எல்லாமே வந்து பகவானுடைய பக்தர்கள் இல்லையா, தூய மகாபாகவதர்கள் அவருக்கு கொடுத்த அந்த அதாவது பக்தி எவ்வாறு செய்யறது அப்படின்னு அந்த தியான பயிற்சியின் மூலியமாக எல்லாம் வல்ல இறைவன் மீது மனதை செலுத்தும் பொழுது உடனடியாக பகவான் வந்து சோ இப்படி நாம அதை உணரணும். கண்டிப்பாக தரிசனம். ஆனா அந்த இன்கம்ப்ளீட் யோகி என்ற நிலையில தான் வந்து அப்ப அந்த 5 வயது சிறுவனாக இருக்கும் பொழுது நாரத மகரிஷி உணர்ந்ததாலதான் மீண்டும் வந்து அவர் அந்த ஒரு க்ஷணம் வந்து அந்த காட்சியை கொடுத்து விட்டு போனார். அப்ப பகவானுக்கு ரூபம் இருக்கின்றது என்பதும் நமக்கு தெரியும் இல்லையா? இதெல்லாமே ஒரு உள்ளதை உள்ளபடி உணர்ந்த அந்த ரிஷி முனிகளாலதான் நமக்கு எடுத்துரைக்க முடியும். அதன் பிறகு இன்னும் அந்த கான்பிடன்ஸ் போயிடக்கூடாது இல்லையா? ஒரு க்ஷணம் வந்து போன பிறகு ஐயோ இல்லையே அப்படின்னு நமக்கு ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா? நம்ம கையில ஒரு வஸ்து கொடுத்துட்டு அடுத்து யாராவது புடிங்கின்னு போயிட்டா நம்ம எவ்வளவு ஃபீல் பண்ணுவோம். அதே மாதிரிதான் பகவானை பார்த்த பிறகு அவர் உடனடியாக மறைந்து விட்ட பிறகு அவர் வந்து அதற்காக ஏங்குகின்றார். எல்லாம் வல்ல இறைவர் எங்கே சென்று விட்டார், என்னை விட்டு சென்று விட்டாரே. அப்ப அந்த ஹேங்கரிங் இல்லையா, அதாவது ஏக்கங்கள் என்பது அதிகரிக்கின்றது. the more you hanker, the more you are going towards the God. நீங்க எவ்வளவு பற்றுதலை அவர் இல்லை நம்ம அவரை பார்க்கணும்ன்ற அந்த உந்துதல், அதற்கான பிரயத்தனங்களை நாம செய்யும் பொழுது பகவானுடைய அவருக்கு வந்து அவரோட அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு அருகில் செல்வதற்கான பிராப்தத்தை நமக்கு பகவானே கொடுக்கிறார். தட் இஸ் த ஸ்பெஷல் மர்சி இல்லையா? மேலும் அந்த நம்பிக்கை வந்து அவர் எவ்வாறு கொடுக்கிறார் அந்த சிறு பிராயத்துல வந்து நாரத மகரிஷிக்கு வந்து அதாவது சப்தத்தின் மூலமாக, கம்பீரமான சப்தத்தின் மூலமாக இன்னொரு முறை வந்து இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் என்னை நீ தரிசனம் காண முடியாது ரொம்ப கிளியர் கட்டாவே அனௌன்ஸ் பண்ணிடுறாரு. ஏன்னாக்கா அவர் பௌதீக இதுல இருந்து அவர் இன்னும் விடுதலை முழுமையாக அடையவில்லை இல்லையா? 5 வயது சிறுவனுக்கு இன்னும் அந்த பக்குவம் வந்து முழுமையாக அடையவில்லை. எப்ப நீ பக்குவம் அடைந்து என்னுடைய ஏதாவது இது தளத்துக்கு வருகின்றாயோ அப்ப வந்து உனக்கு வந்து எப்பவுமே உன்னுடைய நித்தியமான அதாவது சம்பந்தம் என்பது உனக்கு நான் வழங்குகின்றேன்னு சொல்லிட்டு பகவான் வந்து அவருக்கு அருள் வயதுல எல்லாம் பக்குவம் வரும்னு எதிர்பார்க்கவும் முடியாது இல்ல மந்தாஜி. அந்த குழந்தைதான் மத்தாஜி 5 வயசுங்கிறது. கரெக்ட். ஆனா பிரகலாத் மகாராஜும் துருவ மகாராஜுக்கும் அந்த பக்குவம் கிடைச்சது. ஏன்னா நாரத மகரிஷி வந்து அவர்களுக்கு வந்து அவருக்கு வந்து வழிநடத்துதல் செய்வதற்கு இருந்தார் இல்லையா? ஆனா இவருக்கு வந்து வழிநடத்தின அந்த ரிஷி முனிகள் எல்லாமே அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள். சோ அப்ப அந்த கண்டினியூஸ் அந்த சங்க இணைப்பு இருந்தால் மட்டும்தான் வந்து நாமளும் வந்து பக்குவத்திற்கு வந்து செல்ல முடியும் இல்லையா? தட் வாஸ் லேகிங் ஃபார் அந்த மெய்ட் சர்வெண்டா நாரத மகரிஷினுடைய இதுல. சோ ஒரு முறை அந்த சம்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் அதுல முழுமையா பக்குவம் அடையத்துக்கான அந்த பயிற்சி வந்து அவருக்கு கிடைக்கல. ஆனாலும் பக்தி தொண்டு வந்து செய்தார். ஆனால்தான் அடுத்த இது வந்து எவ்வாறு தேவரிஷியாகவே எப்பொழுதுமே லோக சஞ்சாரமாக போவதற்கும் பகவான் அந்த ஆற்றல் என்பது அவருக்கு வழங்கப்பட்டது. அதனால பகவானுடைய கருணை என்பது அவர் பெற்றார். அதனால எந்த உலகத்திற்கு வேண்டும் என்றாலும் நாரத மகரிஷி போய் வரலாம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு ஆற்றலை வந்து பகவான் அவருக்கு வழங்கினார். அது எதற்காக? அவர் என்ன ஒரு வீணையையும் கொடுத்தார் அவருக்கு இல்லையா? அந்த இதை கொடுத்துட்டு பகவானுடைய புகழ் ஆரங்களை குளோரிபிகேஷன் ஆஃப் த காட் அதை செய்வதற்கும் அடுத்தவர்களுக்கு வந்து பக்தி தொண்டுல வந்து வழி நடத்துவதற்காகத்தான் வந்து அவர் இந்த சஞ்சாரமே செய்கிறார். நாரதர் மகரிஷி நேற்று என்னுடைய பிரபு கேட்டார், நாரதருடைய கலகம் நன்மையில் முடியும், நாரத எப்பவுமே கலக புரியுதானே அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டார். ஆனா எனக்கு அவருக்கு ஒரே வார்த்தையில அவருடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து சொன்னாலுமே அவருக்கு புரியாது என்பது எனக்கு புரிந்த வண்ணம் இருந்ததால் நான் எதையுமே சொல்லவே போகவே இல்லை. ஏன்னா பேசிக்கலி இந்த பாகவதத்தை முதல்ல இருந்து நம்ம கேட்டுண்டு வந்தா மட்டும்தான் எடுத்துரைத்தாலுமே அது புரிஞ்சு கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கும். சோ கேட்காதப்போ நம்ம சடனா ஏதோ ஒரு வார்த்தையை நம்ம சொன்னோம்னா அவங்களுக்கு யாரா இருந்தாலுமே, நானும் அந்த நிலையில இருந்தா எனக்கு கூட புரியாது, கண்டிப்பா புரியாது. சோ ஏன்னா சிறு பிராயத்துல எல்லாருமே யாராவது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வைக்கிறான்னா அவன் நாரத வேலை செய்யறான்ப்பா அப்படித்தான் நம்ம சொல்லுவாங்க இல்லையா? ஆனா
நாரதருடைய ஹையஸ்ட் குவாலிட்டியை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கல, அவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்கல அப்படிங்கறதுதான் நாம் எவ்வளவு அஜ்ஞானமா இருந்தோம் அப்படிங்கறதையும் நாம அதுல புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் திங்க். ஒவ்வொருத்தருடைய புரிந்து கொள்ளக்கூடிய நிலை வந்து வேறுபட்டது, அது அவங்களுக்கு தவறு கிடையாது. அவங்களுக்கு என்ன ஒரு செயல் செய்யணும்னா அது நாரதர் மூலம் பகவானே நடத்துறாரு. ஒரு ஏதாவது நடக்கணும் அப்படின்னா அது அவர் மூலமா அதுதான் அதனாலதான் அவரை வந்து தேவரிஷி சொல்றாரு மாதாஜி. பகவத்கீதை எல்லாரும் பேசினா ஒன்னும் புரியாது, எல்லாரும் பேசினா புரியாது, யாராவது ஒருத்தர் பேசணும். கிருஷ்ணர் சொல்றாரு கர்மயோகத்துல 5வது சாப்டர்ல கிருஷ்ணர் சொல்றாரு இதெல்லாம். நீ பக்குவ நிலை அடைந்தால் உனக்கு எல்லாம் புரியும் அப்படின்றாரு பாருங்களேன். அதாவது 8, 9 நினைக்கிறேன் அந்த சாப்டர், இது ஸ்லோகன் நம்பர். அதுதான் ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் எல்லாம் சொல்லி இதெல்லாம் உன்னால செயல்பட முடியலன்னு நீ என்னைக்கு உணர்றியோ அப்பதான் நீ செய்வேன்னு சொல்றாரு. ஓகே, ஃபைன் ஃபைன். ஐ திங்க் அது நாரதருடைய டாபிக் அது சம்பந்தம் இல்ல. இது நாரதர் தான் மாதாஜி. அப்படா சுப்ரீம் என்னக்கா அப்படின்னா எல்லா இடத்துக்குமே சுத்தத்துக்கு இவருக்கு உண்டு. அடுத்து இன்னொருத்தர் யாரு, கோபத்துக்கு அதிபதி யார் கோபமே சட்டுன்னு ஒருத்தர், இவங்க 2 பேருக்கு தான் உண்டு அந்த இதுவே. அதனாலதான் டக்குன்னு எங்க வேணாலும் போயிடுவாங்க துர்வாசர். டக்குன்னு இவரும் வந்து அவர் கோபக்காரர். ஆனா அவர் வந்து சிவபெருமானை இல்லையா பகவானுடைய பக்தனை வந்து சேவிக்கிறார். அதுவும் ஒரு கதை இருக்கும், நம்ம கண்டிப்பா படிப்போம், வெயிட் பண்ணலாம். எனக்கு கூட வந்து இது அசோசியேஷன் கூட ஜாஸ்தி இல்ல. ஒரு தடவை அந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் ஒரே ஒரு தடவை அவங்களுடைய உச்சிஷ்டத்தை சாப்பிட்டு இருக்காங்க. அப்பவுமே அந்த ஒரு தடவையினுடைய ஒரு பலனே இந்த அளவுக்கு அவரை கொண்டு வந்திருக்குன்னா அப்ப கிரேட் தான் மாதாஜி. அப்ப நாம எல்லாம் பிரசாதத்தை எவ்வாறு நம்ம மரியாதை கொடுத்து ஸ்வீகரிக்கணும், மனசு பூர்த்தியா அந்த பிரசாதத்தை நாம பக்தி கொண்டு மரியாதையோட அந்த பிரசாதத்தை நாம் ஏற்றுக்கொள்ளணும். வி ஷுட் கிவ் ரெஸ்பெக்ட் ஃபார் த பிரசாத் இல்லையா. பிரசாதம் தான் ஏதோ ஒண்ணு நம்ம சாப்பிடறோம்னு நினைச்சிட்டு சாப்பிடக்கூடாது. வி ஷுட் அந்த பக்தியின் தரப்புல இருக்கக்கூடிய அந்த பாவத்தை கொண்டு வந்துதான் அந்த உணவையே நம்ம வந்து பகவானுடைய பிரசாதம் அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு சாப்பிடணும். ஸோ அந்த பாவம் அங்க இருக்கணும். தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா. முக்கியத்துவம் புரிஞ்சுக்கணும். சோ இந்த உடலில் ஆத்மாவாக தனிப்பட்ட ஆத்மாவாக அதே உடலில் அமர்ந்திருந்தாலும் இதுதான் துவைத பிலாசபி இல்லையா. ஜீவாத்மா பரமாத்மா. பரமாத்மா அந்த உடலிடம் எந்த பற்றும் இல்லாதவன். இந்த உடல் மீது அவருக்கு என்ன எந்த ஒரு இது, இந்த உடல் மாத்திரம் கிடையாது, எல்லா உடலிலுமே அவர் உட்கார்ந்துதான் இருக்கார். எந்த உடல் மீதும் அவருக்கு பற்றுதல் கிடையாது. ஆனா நம்ம ஆத்மா வந்து இந்த உடலுக்கு என்ன அலங்காரங்கள் செய்யணுமோ எல்லாத்தையுமே நம்ம அதுதான் மெயின் கிரைட்டீரியாவாவே வச்சிருப்போம். நம்ம தனிப்பட்ட ஆத்மாவோ உடலிடம் பற்றுள்ளது நமக்கு உண்டு பாடியில. அதனாலதான் நம்ம இந்த உடலுக்கு எவ்வளவு சொகுசு கொடுக்கணும், எவ்வளவு வந்து சந்தோஷத்தை கொடுக்கணும், அதற்கான செயல்கள் எது, அதை தான் நம்ம தேடி தேடி செய்கிறோம் இல்லையா. அதனால் ஒருவர் இந்த பூத உடலில் பற்றில்லாதவராக இருக்க வேண்டும். எப்ப அந்த இது வருகின்றதோ அப்பதான் அவருக்கு வந்து ஒரு துறவரம் எனக்கூடிய நிலையில இருக்காங்கன்னு அர்த்தம். எது வரைக்கும் இந்த உடல் பற்றுதலுக்காக நாம செயல்படுகின்றோமோ அது வரைக்கும் அவர் பௌதிகவாதி தான். அதுவும் பக்தி தொண்டு ஆற்றுவதன் மூலமாக பற்றில்லாதவராய் இருக்க வேண்டும். இந்த பற்றற்ற நிலை எப்போ வரும்னா பக்தி தொண்டு செய்யும் பொழுது வரும். ஒருவர் பரமனுக்கு பக்தி தொண்டு புரிய வேண்டும் என்று இங்கு பக்தையா தெளிவாக குறிப்பிடப்படுகிறது. நம்ம எல்லாருமே அவருடைய பக்தர்கள் ஆக வேண்டும். ஸ்ரீமத் பாகவதத்துல 1.2.7 வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா, வாசுதேவ பகவதி பக்தி யோக பிரயோஜிதக. அதாவது வாசுதேவன் எல்லா இடத்திலுமே பரவில்ல விஷ்ணு பரமபுருஷ பகவானிடம் முழுமையான தூய பக்தி தொண்டு செய்யும் பொழுது இந்த உலகத்தின் மீது பற்றின்மை உடனே தொடங்குகிறது. நமக்கு எப்போ அந்த பற்றுதலற்ற தன்மை தொடங்குகின்றது என்றால் நாம பகவானிடத்தில் மனசு பூர்த்தியா நாம அவருக்கு வந்து தொண்டு புரியும் பொழுதுதான் இது 100% நீங்க வந்து உணரலாம். இப்ப எங்கேயாவது கோயிலுக்கு போறீங்க, கைங்கரியம் பண்றீங்க, அப்ப நீங்க எதுவுமே நினைக்க மாட்டீங்க. உங்களுடைய பர்சனல் எதுவுமே உங்க மனசுல இருக்காது, 100% இருக்காது. அப்படி நீங்க பர்சனலா யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த தொண்டு வந்து பூர்ணமான தொண்டு கிடையாது. அப்படின்னா யூ ஆர் கிவிங் ப்ரெஃபரன்ஸ் டு த பர்சனல் தேன் த சர்வீஸ் அப்படின்றது அர்த்தம். எப்ப அந்த சேவை மீது உங்களுக்கு ஈடுபாடு இருந்து நீங்க செய்யறீங்களோ அப்ப பர்சனல் 100% நீங்க வந்து உங்களுக்கு ஞாபகமே வராது.
அப்படிப்பட்ட பக்தி தான் வந்து தூய பக்தி. அந்த ஒரு க்ஷணம் நாம வந்து அப்படிதான் நம்ம செயலாற்றுகின்றோம். அதையே நாம வந்து பழக பழக இறுதியில வந்து பற்றின்மை, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய செயல்கள் மீது, பலன்கள் மீது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செய்யக்கூடிய வெறுமனே கடமையாக செய்வதற்கான அத்தகைய ஒரு நிலையை நாம வந்து அடைகின்றோம் இல்லையா? சாங்கியத்தின் நோக்கமும் என்னவென்றால் இந்த உலக மாசுகளிலிருந்து ஒருவரை விடுவிப்பதாகும். அப்படின்னா பௌதீக கலங்கள் இல்லையா? காம, குரோத, லோப, மோக, மத, மக்ஷரம், இந்த 6த்துல இருந்துமே நம்மளை விடுதலை செய்வதுதான் இந்த பக்தியினுடைய நோக்கம். இது எளிமையாக பரமபுருஷ பகவானிடம் செய்யும் பக்தி தொண்டினால் அடையும். சிம்பிளா, இது சுலபமா அடையக்கூடிய ஒன்று என்று இந்த வியாக்கியானத்துல சில பிரபுபாதர் ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து மேன்மையான அர்த்தங்கள். அது நம்ம பாக்குறதுக்கு சிம்பிளா இருக்கும், ஆனா அதுல ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்கு. அதனால புரிஞ்சுட்டு படிக்கணும். ஒருவர் மண்ணுலக வளமையின் கவர்ச்சியில் நீங்கினால் அவர் உண்மையில் தன் மனதை பரமாத்மா மேல் ஈடுபடுத்த முடியும். எப்ப இங்க இருக்கக்கூடிய அட்ராக்ஷன், எனக்கு இன்னொரு ப்ராப்பர்ட்டி இல்லையா, எனக்கு இந்த நகை, அந்த நகை, இந்த பட்டு சாரி, இப்படி எல்லாத்துமே எனக்கு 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 என்று நாம வந்து இந்த பிரபஞ்சத்துல நாம வந்து அட்ராக்ட் ஆயிடுறோம் இல்லையா? இன்னைக்கு அங்க டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க, அதை போய் வாங்கலாம், அதை இதை வாங்கலாம், இப்படி எல்லாம் நாம நினைக்கிறோம். ஆனா இந்த பற்றுக்களை எல்லாம் நாம எப்ப விடுறோமோ அப்பதான் நாம உண்மையிலே பரமாத்மா மீது பக்தி கொள்ள முடியும், பற்றுதலை ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஜட பொருள் மீது கவனம் திரும்பி இருக்கும் வரை, இது வரைக்கும் நாம பௌதீக பொருட்கள் மீது நம்முடைய அட்டென்ஷன் இல்லையா, நம்ம பார்வை அதன் மீதே வந்து லைத் இருக்கிறதோ, பரமபுருஷ பகவான் மீதோ அல்லது அவருடைய சார்புடைய பிரதிநிதியாகிய பரமாத்மாவின் மீதோ வந்து மனதையும் அறிவு கூர்மையும் கவனமும் செலுத்த வழியே கிடையாது. there is no possibility. அடிச்சு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி அடிச்சு சொல்றதுக்கு யாராலுமே முடியாது இல்லையா? this is this, அவ்வளவுதான். நீ எது வரைக்கும் இதுல இருக்கியோ இதுல கண்டிப்பா உனக்கு கிடையாது, உனக்கு ஈடுபாடே இல்லை. எது வரைக்கும் நீ இதுல இருக்கியோ அப்ப இந்த ஈடுபாடு என்பது குறையும் என்று சொல்லப்படுகிறது. வேறு சொற்களில் கூறினால், இந்த மண்ணுலகத்தின் ஒருவர் விடுபட்டால் அன்றி தனது மனதையும் சக்தியும் பரமன் மேல் செலுத்தவே முடியாது. எது வரைக்கும் பௌதீக அட்ராக்ஷன் இருக்கோ அது வரைக்கும் ஆன்மீகத்துல வந்து நம்மளால முன்னேற்றம் அடையவே முடியாது. ஜட உலகிலிருந்து பற்றற்ற தன்மை பின்பற்றினால் ஒருவர் உண்மையில் பரம சத்தியத்தின் எல்லாம் கடந்த தத்துவ அறிவை வந்து பெற முடியும். தத்துவம் என்றால் என்ன? உண்மையான நிலை, எப்பொழுதுமே இருக்கக்கூடிய நிலை. அதை நாம வந்து புரிந்து கொள்ள முடியும். ஒருவர் புலன் இன்பத்தில் அல்லது ஜட உலக இன்பத்தில் பிடிப்புள்ளவராக இருக்கும் வரை உண்மையாகிய இறைவனை புரிந்து கொள்ளுதல் இயலவே இயலாது. அவரை பற்றிய நிலையை அந்த மனிதன் வந்து புரிந்து கொள்ள முடியாது. இது பகவத்கீதையில 18.54 வந்து சொல்லப்பட்டிருக்கிறதாக உறுதிப்படுத்தப்படுகிறது. ஜட உலக மாசிலிருந்து விடுபட்ட ஒருவர் மகிழ்ச்சியாகவும் பக்தி தொண்டில் நுழைய முடியும். ஆனா மேலும் அவர் பக்தி தொண்டில் விடுதலை பெறவும் முடியும். விடுதலை எனக்கூடிய நிலையையும் வந்து அடைய முடியும். பக்தி தொண்டை ஸ்பெல்லிங் மிஸ்டேக். பக்தி தொண்டை செயல்படுத்துவதன் மூலம் ஒருவர் இன்பம் பெறுகிறார் என்று இது நம்ம எல்லாருமே அனுபவிக்கக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? பாகவதத்தின் முதல் காண்டத்திலையும் வந்து எடுத்துரைக்கப்பட்டதுதான் இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார் ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள். இந்த இன்ப நோக்கத்தில் ஒருவர் பகவானின் உணர்வை அல்லது கிருஷ்ண உணர்வை நிலையை புரிந்து கொள்ள முடியும். ஒருவர் அந்த பக்தி நிலையில போகும்பொழுது மட்டும்தான் உண்மையான பகவானுடைய நிலையை பற்றி அவங்களால புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் அது முடியவே முடியாது. ஜட இயற்கையின் மூலம் பொருட்கள் பற்றிய தெய்வீக கல்வி மற்றும் பரமாத்மா மீது மனதை ஒருமுகப்படுத்துதல் ஆகியவை சாங்கிய தத்துவ முறையில் முழு பொருளாகும். இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஜட இயற்கையின் மூலம் மூல பொருட்கள் பற்றிய தெய்வீக கல்வி. சோ எல்லாத்தையுமே நாம இந்த இடத்துல இந்த ஸ்தூலம், சூக்ஷ்மம், இது எல்லாத்தையுமே நாம என்ன பண்றோம்? மாற்றி ஆன்மீகத்திற்கு நாம இட்டு செல்கின்றோம் இல்லையா? அப்பதான் பரமாத்மா மீது நம்முடைய மனது இதெல்லாம் செயல்படுத்துதான். இததான் வந்து சாங்கிய தத்துவத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. உண்மையாகிய அதாவது இறைவன் மீது ஆழ்ந்த ஈடுபாடு கொள்வதானது சாங்கிய தத்துவத்தின் உயர்ந்த நிலையை அடைய முடியும். தட் இஸ் த டாப் மோஸ்ட் பிரம்ம நிலை இல்லையா? சமாதி நிலையை வந்து ஒருவர் அடைய முடியும்னு இந்த இடத்துல அழகா எடுத்துரைக்கப்பட்டது. இவ்வாறு ஜட உலக இயற்கையின் அடிப்படை தத்துவங்கள் என்ற தலைப்புடைய ஸ்ரீமத் பாகவதத்தின் 3ஆம் காண்டத்தின் 26ஆம் அத்தியாயத்தில் பக்தி வேதாந்த பொருளையில் வந்து நிறைவடைகிறது. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். அவருடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நம்மளால இதெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியும் இல்லையா? அதனால அவருக்கு நாம வந்து வந்தனங்களையும் நமஸ்காரங்களை தெரிவிக்க வேண்டும். ஓகே. பஞ்சகல்பதாரு